யூ ஹேவ் ஆசிட், ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் இன் யோர் ஸ்டமக். உங்களோட ஃபிங்கரை வந்து ஸ்டமக்குள்ளே ரூட்டேன்னா அப்படியே வெளியில் ஃபிங்கரே வராது, அவ்வளோ பேர்ன் ஆகிடும், அவ்வளோ ஆசிட் இருக்குது நம்ம வயிற்றில். பாடி இஸ் த பெஸ்ட் ஹீலர். பாடிக்கு என்ன பண்ணால் அதுக்கு தெரியும் எப்படி ஹீல் பண்ணிக்கணும்னு. நம்ம நினச்சிக்கிறோம் நான் பெரிய ஆள், ஐஸ்வர்யா கூட 60% வாட்டர் தான். விக்ஸ் நீங்கள் இன்ஹேலர் வச்சு இழுத்து பாருங்கள், மூக்குள்ள கொக்குன்னு அடிக்கும். பிகாஸ் அந்த ஸ்மெல்லு போனோன்னே இந்த வைரஸ் உள்ளே போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, இட் வில் ஸ்டார்ட் இரிட்டேட்டிங் தி த்ரோட்டுக்கும் நமக்கு இயருக்கும் ஒரு கனெக்ஷன் வெஜிடேஷன் டியூப், அது வழியாலாம் போகும். இந்த தடவை ஹாட் வாட்டரில் டேபிள் சால்ட் போட்டு கார்கிள் பண்ணால் போகிறோம், 50% பாக்டீரியா வைரஸ் எடுத்து போயிடும். இப்போ நிறைய பேர் வந்துட்டு நாங்கள் பப்ளிக் பைட் கேட்கும்போது கூட சொன்னாங்க, நீங்கள் எதுக்கு அடிக்டிவாக இருப்பீங்கன்னு கேட்கும்போது, எனக்கு தைலம் வாசனை ரொம்ப பிடிக்கும், டெய்லி நைட் தைலம் இல்லைன்னா தூங்கவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. டெய்லி தைலத்தை இன்ஹேல் பண்ணுறது நல்லதா நமக்கு, இல்லை அதனால என்ன மாதிரி பிரச்சனை வரும்? அவசியம் இல்லைம்மா, தைலத்தில் டெய்லி இன்ஹேல் பண்ண அவசியம். எனி கோயிங் அகெயின்ஸ்ட் நேச்சர் பண்ண வேண்டாம். நமக்கு எதுக்கு அன்னசரியாக தைலத்தை போய் என்ன பண்ணுறேன்? உனக்கு கோல்டு இருக்குது அப்படின்னா, கோல்டு வந்ததுக்கப்புறம் ஆனால் தைலத்தை கொஞ்சம் போட்டு அந்த ஹாட் வாட்டர் தைலத்தை போட்டு பண்ணலாம். இப்போ டெய்லி தைலத்தை போட்டு தருவாங்கிறது வேஸ்ட் தான். அதனால ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா? ஆமாம், பிகாஸ் யூஆர் இரிட்டேட்டிங். தைலம் என்ன பண்ணும், ஒரு ஸ்மெல் மாதிரி, சென்ட் மாதிரி, அது இட் இரிட்டேட் தி மாசல்ஸ் இந்த நோஸ், இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கும் மாசல்ஸை. ஸோ அன்னசரியாக நத்திங் அன்னசரி ஒரு ட்ரக் கொடுக்கக்கூடாது. பிகாஸ் யுவர் பாடி இஸ் த பெஸ்ட் ஹீலர். பாடிக்கு என்ன பண்ணால் அதுக்கு தெரியும் எப்படி ஹீல் பண்ணிக்கணும்னு. ஸோ ஒரு வாரத்தில் இன்ஃபெக்ஷன் வந்து அந்த வைரஸை கொல்லக்கூடிய சக்தி நம்ம பாடிக்கு இருக்குது. ஸோ அன்னசரியாக நம்ம போட்டு பண்ண வேண்டாம். ஆனால் அந்த வைரஸ் வளரோடாமல் பண்ணுறது தான் போகிறோம். இதே மாதிரி தான் மழை பெய்யும் போது நமக்கு த்ரோட்டில் வந்துட்டு ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி ஏற்பட்டுருது, கூசுது. அதனால அந்த தவளை மாதிரி சவுண்டு போடுவாங்க, பண்ணிகிட்டே இருப்பாங்க. காதுலேயும் அந்த அரிப்பு கூச்சம் எல்லாமே இருக்கும். ஸோ அது எதனால ஏற்படுது சார்? அது இந்த வைரஸ் உள்ளே போயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இட் வில் ஸ்டார்ட் இரிட்டேட்டிங் தி த்ரோட்டுக்கும் நமக்கு இயருக்கும் ஒரு கனெக்ஷன் வெஜிடேஷன் டியூப், அது வழியாலாம் போகும். இப்போ காது கரகரம் பண்ணுவாங்க. அதுவும் அலர்ஜியில் இது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அலர்ஜி இருக்கவங்க ரொம்ப பண்ணும். பட் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அது பண்ணும், பண்ணிகிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். அதெல்லாம் அந்த வைரஸ் போய் அஃபெக்ட் ஆகிறதுனால த்ரோட்டு, வெஜிடேஷன் டியூப்பு, ட்ரம்மு அதெல்லாம் பண்ணுறதுனால அது காமன் தான். அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இன்ஃபெக்டிவ் கோல்டு கொஞ்ச நாளோட போயிடும். பட் அலர்ஜி கோல்டுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி த்ரோட்டுக்கான அந்த சோர் த்ரோட் ஏற்பட்டாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரஷ், இந்த காக்லிங் பண்ணாலே சரியாயிடும் சார். இன்ஃபெக்டிவ் கோல்டுக்கு நீ ப்ரஷ் பண்ணால் போகும். பட் அலர்ஜி கோல்டுக்கு நீ வந்து ப்ரஷ் பண்ணால் போகாது. பிகாஸ் இட் நாட் டு வைரஸ். அப்போ நீ வந்து ஒரு நேசல் ஸ்ப்ரே எடுத்தால் அந்த செல்லு வந்து உள்ளே இருக்கிற மாசல் வந்து டீசென்சிடைஸ் ஆகிடும். அது வந்து அப்படி வீரியத்தோடு இருக்குது. இப்போ நமக்கும் இருக்குது அந்த செல்லு. நமக்கு மொலாப்டி தூரம் நமக்கும் தும்மல் வரும். பட் அவனுக்கு மொலாப்டி வேண்டாம், ரோட்டில் போட்டு தூசி போகிறோம், அவனுக்கு அந்த செல் இரிட்டேட் ஆகிடும். ரொம்ப மினிமலாக அந்த செல்லை அப்படியே கொஞ்சம் ரொம்ப ஓவர் ஆக்டிவ் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு நேசல் ஸ்ப்ரே அடிச்சு விட்டால் அப்படியே அமிடும் அது. ஸோ இட் நாட் ஹைப்பர் ரியாக்ட். அப்போ கூட நீ மொலாப்டி தூரம் வந்துடும் உனக்கு. பட் அட்லீஸ்ட் கொஞ்சம் ரொம்ப சின்ன ஒரு பெருக்கி நான் ஒட்டை அடித்தாலாம் ஒன்று பண்ணாது. ஓகே சார். இதே மாதிரி தான் நமக்கு மூக்கு அடைச்சிருச்சு அப்படின்னா நிறைய பேர் கீ செயின் மாதிரியே அதை வச்சுருப்பாங்க. எடுத்து அந்த தைலத்தை அப்படி மூக்கில் வச்சு ஒரு இழுத்தா எனக்கு சரியாயிரும்ப்பான்னு ஒரு நாளைக்கு அந்த ஹேபிட், சிலதெல்லாம் ஹேபிட் இருக்குல்ல நமக்கு. ஆமாம், கரெக்டாக எனக்கு காஃபி குடித்தாதான் மோஷன் வரும்னு நிறைய பேர் இருக்காங்க. காஃபிக்கு மோஷன் சம்மந்தம் கிடையாது, ஆனால் இருக்குது அது. பிகாஸ் அவன்கிட்ட போய் கேட்டால் அதாயாமா. ஸோ அது மாதிரி ஒரு ஹேபிட் நீ எப்படி டெவலப் பண்ணியோ அவனோட ஹேபிட் டெவலப் ஆகிடும். ஓகே, பட் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா? அவசியம் இல்லை. பிகாஸ் நான் சொன்னேன்ல, அதுலேயும் வந்து விக்ஸ் நீங்கள் இன்ஹேலர் வச்சு இழுத்து பாருங்கள், மூக்குள்ள கொக்குன்னு அடிக்கும். பிகாஸ் அந்த ஸ்மெல்லு போனோன்னே நார்மலாக இருக்கிற எதுக்கு போட்டுக்கிறோம்? ஓகே, அவசியம் இல்லை. யூ வில் ஒன்லி ஸ்பாயில் தி செல். டியூப்ஸில் இருக்கிற செல்ஸ் எல்லாம் ஸ்பாயில் பண்ணிட்டு மேலும் டேமேஜ். ஆமாம். ஓகே சார். இதே மாதிரி லாஸ்ட்டாக ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஹாட் வாட்டர் குடிக்கிறது வந்து எல்லாத்துக்குமே நல்லது, எனக்கு வெயிட்டும் லாஸ் ஆகும், எனக்கு எந்த டிசீஸும் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் வாட்டர் ரெகுலராக எடுத்துக்கிறாங்க. ரொம்ப கதகதப்பாக இருக்கிற மாதிரியே எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லதா, இல்லை சில பேர் வந்து அதை லங்ஸை ரொம்ப டேமேஜ் பண்ணணும்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி எதுவும்? ஹாட் வாட்டர் லங்ஸில் டேமேஜ் பண்ணணும். அதுக்கு ரொம்ப சூடாக குடிக்கக்கூடாது. ஒரு வெதுவெதுன்னு ஹாட் வாட்டர் குடிக்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வாட்டரே வந்து ரொம்ப பியூர் சொல்ல முடியாது, ஹீட் பண்ணால் தான் வைரஸ் எடுத்துப்போம். ஸோ ஹாட் வாட்டர் நல்லது. பர்டிகுலர்லி கோல்டு வரவங்களுக்கு ஹாட் வாட்டர் நல்லது. இஃப் யூ கீப் ஆன் ட்ரிங்கிங் ஹாட், பிகாஸ் ஹாட் வாட்டர் மோர் தென் கோல்டு ரொம்ப நல்லது வயிற்றுக்கு தான். பிகாஸ் உன்னோட வயரில் வந்து ஆவி ஒரு ஃபர்னஸ் இருக்குது. அந்த ஃபர்னஸை நீ ஐஸ் வாட்டர் போட்டு குறைக்கக்கூடாது. ஐஸ் வாட்டர் கொடுத்தா அதோட ஹீட் குறைஞ்சிரும். அந்த ஹீட் இருந்தால் தான் டைஜஸ்ட் ஆகும் உனக்கு. யூ ஹேவ் ஆசிட், ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் இன் யோர் ஸ்டமக். உங்களோட ஃபிங்கரை வந்து ஸ்டமக்குள்ளே ரூட்டேன்னா அப்படியே வெளியில் ஃபிங்கரே வராது, அவ்வளோ பேர்ன் ஆகிடும், அவ்வளோ ஆசிட் இருக்குது நம்ம வயிற்றில். யாருக்கும் தெரியாது அது. பட் அந்த ஆசிட்டை மெயின்டைன் பண்ணணும், இல்லாட்டி டைஜஸ்ட் நீ ஒரு மீட் சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகாது. ஸோ ஆசிட்டை குறைக்காமல் இருக்கணும். ஹாட் வாட்டர் தான் ஆசிட் குறைக்காமல் இருக்கும்.
ஸோ ஹாட் வாட்டர் இஸ் குட். நீங்கள் எப்பயும் பார்த்துருக்கேன், ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு கப் ஹாட் வாட்டர் சாப்பிட்டா ஜீரணம் கூட ஆகும். ஸோ இட்ஸ் a குட் திங் ஹாட் வாட்டர். பட் கோல்டு இருக்கிறவன் எப்பயுமே ஹாட் வாட்டர் சாப்பிடணும். பட் ரொட்டீனாக இருக்கிறவன் சில்லுன்னு சாப்பிடாம நார்மல் வாட்டர் சாப்பிட்டா போகிறோம். ஒரு 25 degrees இருக்கிற நார்மல் வாட்டர் சாப்பிட்டா நல்லது போகிறோம். பட் ஆனால் வாட்டரை வந்து ஸ்லோவாக ரசித்து சாப்பிடும். நிறைய பேருக்கு வாட்டர் வந்து கல்ப் பண்ணுறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. ஸ்லோவாக சிப்பாக வச்சு வாயில் வச்சுட்டு அந்த வாட்டர் வந்து இட் ஷுட் ஸ்டே. யூ ஷுட் என்ஜாய் ட்ரிங்கிங் வாட்டர். பிகாஸ் வாட்டர் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் ஃபார் யர் சர்வைவல். உன்னோட பாடியில் 60% இஸ் மேட் அப் ஆஃப் வாட்டர். ஐ டோன்ட் நோ வெதர் யூ நோ. 60 to 70% இஸ் வாட்டர். யுவர் பேக் ஆஃப் வாட்டர். நார்மலாக ஆல் ஆஃப் அஸ் நம்ம நினச்சிக்கிறோம் நான் பெரிய ஆள். ஐஸ்வர்யா கூட 60% வாட்டர் தான். ஸோ ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, அந்த வாட்டர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் உனக்கு தெரியாது. பிகாஸ் வாட்டரில் சலைவாலேருந்து எல்லாத்துக்கும் வாட்டர் வேணும். கண்ணீருக்கு வாட்டர் வேணும், சலைவாக்கு வாட்டர் வேணும், டைஜஷனுக்கு வாட்டர் வேணும், யூரின் பாஸ் பண்ணுறது வாட்டர் வேணும், மோஷன் பாஸ் வாட்டர் வேணும், எல்லாத்துக்கும் வாட்டர் வேணும். ஸோ வாட்டர் இஸ் சச் அன் இம்பார்ட்டன்ட் திங். அதுக்கு நீ எவ்வளோ யூரின் பாஸ் பண்ணுறியோ அவ்வளோ வாட்டராக குடிக்கணும். நீ நார்மலாக ஒருத்தர் வந்து 2.5 liters யூரின் பாஸ் பண்ணுறாங்கன்னா அந்த 2.5 குடிச்சிடணும். பிகாஸ் அந்த பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஸோ நார்மலாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு டம்ளர் காத்தால மத்தியானத்துக்கு கொடுப்பான். ஒரு டம்ளர் வந்து 200 ml. ஸோ 500 ml தான் குடிக்கிறோம். ஸோ யூ நீட் அபவுட் 2 liters ஆஃப் வாட்டர் எவ்ரி டே. ஸோ அது மாத்திரம் நீங்கள் குடிச்சிருக்கேன். ரிலீஸ் பண்ணி ரிலாக்ஸ்டாக வாட்டர் தான் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். வார்மாக இருந்தால் நல்லது. டோன்ட் டேக் இட் வெரி ஹாட். அப்படி குடிக்க வேண்டாம். வார்மாக இருந்தால் நல்லது. கோல்டு பிடிக்கிறவங்களுக்கு ஹாட் வாட்டர் இஸ் பெஸ்ட். இப்போ இதுலேருந்து எப்படி சார் ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது? நம்ம இந்த முக்கியமாக மழைக்காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஃபுட் ஐட்டம்லாம் நீங்கள் தவிர்த்துக்கணும், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா? ஜென்ரலாக மழை காலத்தில் ரொம்ப கூலிங் ஐட்டம்ஸ் சாப்பிடக்கூடாது. ஐஸ்கிரீம், பட் எனி விச் கூலிங், ஐஸ் ஜூஸு, இந்த கோகோ கோலா, ஃபேண்டா, அதெல்லாம் ஐஸ் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். எவ்வளோ பண்ணணும் முடிஞ்சால் ரெயினில் போகாமல் பார்த்துக்கணும். ரெயினில் தலையில் நனைஞ்சால் கூட தொடச்சிக்கிறது நல்லது. பட் தி பெஸ்ட் சிம்பிளஸ்ட் வே டு அவாய்ட் அ கோல்டு இஸ் எவ்ரி டே 2 தடவை பல் தேய்க்கணும். இது ஒரு ஹேபிட் இந்தியன்ஸ் எல்லாருமே கொண்டு வரணும். 2 தடவை பல் தேய்க்கிறது நாட் ஒன்லி ஃபார் கோல்டுக்காக இல்லை, பிகாஸ் வாயோட மவுத் பாக்டீரியாவை குறைக்கும். 2 தடவை ஹாட் வாட்டரில் டேபிள் சால்ட் போட்டு கார்கிள் பண்ணால் போகிறோம். 50% ஆஃப் பாக்டீரியா வைரஸ் எடுத்து போயிடும். ஓகே, இப்போ ப்ரஷ் பண்ணும்போது வாயில் இருக்க முடிச்சதுக்கப்புறம் முடித்தோடனே வாயை க்ளீன் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் டேபிள் சால்ட் போட்டு கார்கிள். உங்களுக்கு டேபிள் சால்ட் பிடிக்கலையா, சில உங்களுக்கு டேபிள் சால்ட் போட்டால் வாந்தி வரும் சொல்லுவாங்க. அப்போ லிஸ்ட்டுன்னு அது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு கார்கிள் பண்ணிடுங்க. நல்லா கார்கிள் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் கார்கிள் பண்ணிடுங்க. அதோட பெஸ்ட்டு ரொம்ப அடிக்கடி கோல்டு வரவங்களுக்கு ஸ்டீம். ஆவி பிடிச்சா எந்த வைரஸும் நிற்காது. பிகாஸ் ஒரு வைரஸ் இன்னைக்கு உள்ளே போனால் கூட 2 நாளுக்கு அப்புறம் தான் கோல்டு ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நீ சாவடிச்சிடலாம் அந்த வைரஸ். ஓகே, அப்போ பெட்டர் நம்ம இன்ஹேலரோ இல்லை டேப்லெட்ஸோ ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு பதிலாக இதை ஃபாலோ பண்ணலாம். சிம்பிள், இதுதான் பாட்டி வைத்தியம். இது பண்ணால் போகிறோம். ஓகே சார், கண்டிப்பாக இப்போ வேறு மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு இருந்த நிறைய டவுட்ஸை எங்களோட ஜாயின் பண்ணி கிளியர் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எங்களோட ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ வெரி மச் ஃபார் தேங்க்ஸ்.